நம்ம ஒவ்வொரு நாளும் ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். நம்ம ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது மூலமா நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியும். Inspira Multigrain Muesli இது ஒரு பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன் அண்ட் ஃபைபர். இந்த பேக்ல அதீத ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஸ்பைருலினாவும், ரோல்ட் ஓட்ஸ், ஆல்மண்ட் டேட்ஸ் அண்ட் ராகி ஃபிளேக்ஸ்ல 60% மல்டிகிரெயின்ஸ் இருக்கு. இது ஃப்ரீ ஃப்ரம் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், ரீஃபைண்ட் சுகர் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படிங்கிறதுனால குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாரு வேணா அதை சாப்பிடலாம், ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட. நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் நிறைந்த Inspira Multigrain Muesliயை நீங்க பால்லையோ இல்ல யோகர்ட்லயோ கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி அப்படியும் கூட சாப்பிடலாம். உங்க ரொட்டீன் டேவை ஒரு ப்ரொடக்டிவ் டேவா மாத்துறதுக்கு Inspira Multigrain Muesli ஒரு பெஸ்ட் சாய்ஸ். உங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவரை அமேசான்லயோ இல்ல வாட்ஸ்அப்லயோ இப்பவே ஆர்டர் பண்ணுங்க.